டு மேன் கிரியேட்டிங் பிக்சர். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரோமான்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 1 போட்டிருக்க நம்ம நண்பர் ஒருத்தர் அவர் போட்டு ஜெயிக்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம். ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் பாருங்கள். ஏமா நெக்ஸ்ட்டு ஒரு லைவ் போடுறோம். இது எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் வளருவேன் அப்படி தான் வாட்ஸ்அப்பில் ஒரு மேட்ச் முடிச்ச மேட்ச் நம்மளே ஜெயிச்சோம். டஸ்டில் வச்சு ஜெயிச்சோம். அவர் வந்து M4 எவனுக்கு நம்பர் ஆனால் பாதி ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி அடிக்க முடியல. மாதிரி வேறு ஒன்றும் இல்லை. அதுலாம் ஐயோ கிலோ இல்லையே, கிலோ பார்த்துக்கலாம். எவ்வளோ ஹைட்டாக வச்சுருக்கான். இன்னும் ஆளை காணும் ஒருத்தன் படம். ஏடம் வச்சுருக்கான். நம்பிக்கிட்டே மோதுறேன். நான் தலைவிடுறேன். யாரும் நினச்சிங்க என்ன? நான் தான் பட்டா கூப்பிடுங்க. இவரும் நம்ம ஃப்ரெண்டு. அவருக்கு அவர் தான் இப்போ லைவ் மேட்ச் கூப்பிட்டாரு. அவன் வீடியோ கொடுக்கலாம். சரி லைவ் மேட்ச் போகலாம். இந்த மேட்ச் சரிங்களா அப்படிங்களா விளாட்றேன். ஏறலாம். திருப்பி ஜம்ப் பண்ணலாம். பால் டேமேஜ் தான் வச்சுக்கணும். தண்ணி எகிரி குரங்கு மாதிரி அனுப்பிச்சுட்ருக்கான். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 3 ரவுண்ட் ஜெயிச்சிட்டோம். ஒரு ரவுண்ட் ஜெயிச்சிருக்காரு தலைவர். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எப்படி ஆரோமா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யாருக்குன்னா ரோமான்ஸ் என் கூட போடணுமா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்மளும் அந்த மாதிரி ரோமான்ஸ் போடலாம். ரோமான்ஸ் போட்டு பெட் மேட்ச் கூட கட்டலாம். நாளைக்கு ஒரு ரோமான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் வந்துடுங்க. சொல்லிட்டேன். நாளைக்கு போயஸ் டீமில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ரூம் வச்சு நாளைக்கு நான் உங்களுக்கு ஒரு இந்தமாரி ஒரு நான் ரூம் வச்சு போட்டு அதில் அவங்க சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஜாயின் பண்ணிவாங்க இந்த ரூம் மேட்ச்லேயும். இந்த ரூம் மேட்ச்சில் வந்து நாளைக்கு அந்த ரூம் மேட்ச் வந்து ஒரு ஒரு ₹500 பெட்டு, ₹500 ஆமாம், ₹500 ஒரு பெட்டு கட்டுருக்கேன்னு சொன்னார் அவர். நான் அவருக்கு வந்து எதுவும் தரத்தாலையாம், என் கூட வந்து ஜெயிச்சாலே போதுமா, அவருக்கு ஒரு ₹500 தருவாராம். மற்றபடி நான் வந்து எதுனா கொடுக்கலாமா, ஐடி கூட கொடுக்கலாமா அப்படி சொன்னார் அவர். சரி வாங்க, நாளைக்கு மறக்காமல் வந்துடுங்க எல்லோரும். நாளைக்கு ஒரு 2 ரூம் மேட்ச் இருக்குது, வந்துடுங்க நாளைக்கு இல்லை நாளைக்கு. அவர் சொல்லுவார், எங்கே ஆளை காணோம், நான் செத்துட்டானோ. இன்னும் 4 ரவுண்டு 13 ரவுண்டு வச்சுருக்கோம் நம்மளுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா நான் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறேன், நம்மளுக்கு ஒரு ப்ளூ ஸ்கின் தான் ஃப்ரீயாக தேவைப்படுறானுங்களாம். நல்லாயிருக்குமே கன் ஸ்கின்னு, கோல்டு ஸ்கின்னு, அப்புறம் ஒரு எமௌண்ட்டு நம்ம தெரியும்ல வந்துருச்சுல 30-100 நிமிஷம் தானே அமௌண்ட்டுங்க இந்த மாதிரி தான் கொடுப்பானுங்க. அதான் 28ஆம் தேதி நினைக்கிறேன், 28 இல்லைன்னா 28 தான். அதில் இப்போ வந்துச்சிங்கன்னா இருக்கக்கூடாது. இப்படியே இருந்துக்கலாம். ஐயோ, நம்மளே சேர்த்துட்டோம் ஜோனில் போய்ட்டு. சரி விடுங்க. கே வாசஸ் வாக் மேட்ச் எப்படி போயிட்டு இருக்குது, இப்படி கூட வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கே வாசஸ் நல்லா இருக்குன்னு நம்ம வந்து கே காட்டு வச்சுருக்கோம், அவர் வந்து அலாக் காட்டு வச்சுருக்காரு. கே கேரக்டரோட ஸ்கில்லு நான் வச்சுருக்கேன், அவர் வந்து அலாக் காட்டு வச்சுருக்காரு நினைக்கிறேன், அவர் ஸ்கின்னு கூட வச்சுருக்காரு. சும்மா டேஞ்சர் வைப்பேன் போட்டு சும்மா கூப்பிட்றாரு, சும்மா ஒரு ஸ்குவாட் மேட்சாக இருக்கும் பார்த்தா ஒன்றா சொல்கிறாங்க கூப்பிட்டாரு. நான் கூட நிறைய கூட போகிறேன்னு பார்த்தா சும்மா அடிக்கலாம் டேமேஜ். கொஞ்சம் நாள் ஏற்றுமே கொஞ்சம் தலை பெரிய போட்டுக்கலாம். ஓடு வரமா மயிறு, சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் அப்படிதான் வரும். அஞ்சு அப்பா கூப்பிடுதுடா. இல்லைடா, சாரி ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா கூப்பிட்டாருனால தான். ஐயோ பாம் ஆகிட்டுலே, சரி விடுங்க தூக்கி போட்டுடலாங்களா, அப்படியே அவசரக்காக வாங்கி வந்துக்கலாம். ஒரு ஸ்மார்ட் பாம் வாங்கிக்கலாம், ஸ்மார்ட் போட்டு ஏறி வச்சிடலாம் போட்டு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சர்வர் என்ன வேணுமோ சொல்லுங்கள், நான் வந்து சர்வர் கூட சேல்ஸ் பண்ணுறோம். ஜோனுக்குள்ளே ஓட்டனே, ஜோனுக்குள்ளே காப்பாற்றி சர்வர் கூட நாங்கள்
சேல்ஸ் பண்ணுறோம், என்னான்னு வாங்கிக்கோங்க. உங்களுக்கு என் கூட ஒன் டாப் போடணும், சரி 1 vs 1 போடணுன்னா வாங்க. ஸ்குவாடு மேட்ச்சு இது இவர் என்னது இப்படியே போயிட்டு என் இடத்துக்கு வந்துருக்கான் பாருங்க. நம்ம கீழே கேட்கணும் அவனுக்கு தெரியாது. நம்ம அப்படியே ஓரத்தில் ஓடிடலாம். மாவட்டம் போடு, நான் கைச்சாட்டேன். ஏன்னா நீ நம்ம உட்பக்கரை வச்சுப்போம், அதனால லாங் ரேஞ்சு தானே. அந்த பாம்பை தூக்கி போட்டுலாம் வரமா, போட்டுவோம், யாரும் எடுக்க மாட்டாங்க. எடுத்தாலும் பார்த்துக்கலாம். அடுத்த ரவுண்டு 7 ரவுண்ட் எடுக்கலாம். நம்ம இடத்துக்கு வந்துடுவோன்னா இங்கே ஆளை காணோம். திருப்பி ஏஞ்சிரு. போடு, நான் ஹெட்ஷாட்டேன். ஹெட்ஷாட்னா வேறு நாள் வந்துச்சுல. அதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரவுண்ட் முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்.